Hi everybody, welcome to JSN Self Series. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாம்சங் பிராண்டோட டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் அன்பாக்சிங் அண்ட் டெமோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நம்ம இந்த ப்ராடக்ட் அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்களே ஃப்ரீ டெலிவரி எடுத்து வந்து வீட்டில் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஏதோ நம்மளாக பார்த்து ஏதோ டீ செலவுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு 100-200 அந்த மாதிரி கொடுத்தா போதும். அது நம்மளாக விருப்பப்பட்டு கொடுக்குறது தான், மற்றபடி கொடுக்கணுன்ற மாதிரி கம்பல்லாம் கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான். நம்ம ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எந்த டேமேஜஸ் டென்டஸ் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லைனா ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு எதாவது ப்ராடக்ட் எதாவது மிஸ்ஸிங்காக இருக்கா அந்த மாதிரி ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓடிபி சொல்லி ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த ரெஃப்ரிஜரேட்டருக்கான லிங்க் வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்களும் பை பண்ணுறதா பை பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் அன்பாக்ஸ் பண்ணாமலேயே ஓடிபி சொல்லி டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அந்த தப்பு மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. சப்போஸ் ஒன் டைம் நீங்கள் ஓடிபி சொல்லி டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணக்குள்ள ஏதாச்சும் டேமேஜஸ் டென்டஸ் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நம்மளால் ஃப்ரிட்ஜை ரிட்டர்ன் பண்ண முடியாது. அதுக்காக தான் அந்த ஓப்பன் பாக்ஸ் டெலிவரின்றதே கொண்டு வந்துருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓடிபி சொல்லி ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிங்க. அது எவ்வளோ நேரம் டைம் எடுத்தாலும் சரி பரவாயில்ல. நானும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே பட்டன்ஸ் லைட்ஸ் அந்த மாதிரி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு எந்த டேமேஜஸ் இல்லை அப்படின்றதுக்கப்புறம் ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணேன். உள்ளே பார்த்தீங்கன்னா டீஆர்டரைசிங் ஃபில்டர்னு ஒன்று இருக்குது. இது எதுக்காகனா சப்போஸ் நம்ம ஏதாச்சும் மீட்ஸ் திங்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சிங்கன்னா அது ஸ்மெல் கிளம்பிடாதுன்றதுக்காக இந்த ஃபில்டர் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே தான் மூவபிள் ஐஸ் மேக்கர் க்யூப் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஓப்பன் பண்ணி மேலே ஃப்ரீசரில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் கேட்லாக் புக் கொடுக்குற மாதிரி இதுக்கும் கேட்லாக் புக் கொடுத்துருக்காங்க. ஸோ மூவபிள் ஐஸ் மேக்கரை எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஃப்ரிட்ஜை கம்ப்ளீட்டாக அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். லைட் சுவிட்ச்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. சேஃப்டி பர்பஸ்க்காக ஒட்டியிருக்க ஸ்டிக்கர்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஈஸி ஸ்லேட்னு ஒரு ரேக் இருக்குது. அதுக்கு கீழே ஒரு கிளாஸில் ஒரு ரேக் இருக்குது. அப்புறம் நம்ம கீழே பார்த்தோன்னா வெஜிடபிள் ட்ரே ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரீசரில் தண்ணி ஊற்றி ஐஸ் கூப்பை செக் பண்ணிடலாம். ஐஸ் கூப்புக்காக மூவபிள் ஐஸ் மேக்கர்னு ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. அதில் தான் நம்ம ஊற்றுறோம். நமக்கு இப்போ ஐஸ் கூப் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்படி ட்விஸ்ட் பண்ணி கீழே இருக்க பாக்ஸை ஃபுல் பண்ணி எடுத்துப்போம். நமக்கு ஐஸ் க்யூப் ரெடி ஆகிடுச்சு. பட் 1 ஹவருங்கிறதுனால பெருசாக ஃபுல்லாக க்யூப் ஆகலை. லைட்டாக தண்ணியாகவும் இருக்குது. ஓரளவுக்கு நம்ம ஐஸ் க்யூப் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுருந்தால் நமக்கு நல்லாவே வந்திருக்கும். சேம் டைம் ரெஃப்ரிஜரேட்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கூலிங் இருக்குது. நல்லா கூலிங் நல்லாவே இருக்குது. பாருங்கள், அந்த கிளாஸில் கூட அந்த ட்ராப்லெட்ஸ் நிறையவே இருக்குது. கிளாஸை டச் பண்ணாலையும் நல்லா ட்ராப்லெட்ஸ் தெரியுது. நெக்ஸ்ட் இதோட கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசரோட பட்டன்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஃபங்க்ஷன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது நம்ம பார்த்துப்போம். நமக்கு வந்து இப்போ ஃப்ரீசரோடது வந்து -15 டிகிரி செல்சியஸ்லேருந்து -23 டிகிரி செல்சியஸ் வரையும் இருக்குது. நம்ம இதை வெதருக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிப்போம். சப்போஸ் சம்மர்லாம் இருந்தால் -21 -23 வச்சுக்கலாம். வின்டர் சீசன்லாம் -15 -17 இருந்தாவே போதும். மற்றபடி நார்மலாக ஒரு ஆவரேஜாக ஒரு 19 வச்சுப்போம். இப்போ நம்ம ஃப்ரீசர் பட்டனே லாங் ப்ரெஸ் 3 செகண்ட் பண்ணோன்னா பூஸ்ட் மூடுக்கு மாறிக்கும். பாருங்கள், இது வந்து ஃப்ரீசரோட பூஸ்ட் மூட் இண்டிகேஷன் லைட். திரும்ப அதே மாதிரி சேம் டைம் லாங் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் நார்மல் மூடுக்கு மாறிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம ஃப்ரிட்ஜோட ஃபங்க்ஷன்ஸ் போயிடலாம். இதே மாதிரி சிங்கிள் ப்ரெஸ்க்கும் ஒவ்வொரு டிகிரி செல்சியஸ் போயிட்டே இருக்கும். இதுவும் வெதருக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கலாம். சேம் எஸ் இதுவும் ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு 3 செகண்டுக்கு வந்து பீஸ்ட் மூட் மாறிக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜோட பீஸ்ட் மூட் இண்டிகேஷன். திரும்ப லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா நார்மல் மூடுக்கு வந்துடும். இண்டிகேஷன் ஆஃப் ஆகிடும்.
இப்போ பார்த்தோம்னா லெஃப்ட் சைடு இருக்கிறது இது வந்து ஃப்ரீசரோடது, ரைட் சைடு இருக்கிறது வந்து ஃப்ரிட்ஜோடது. இப்போ சென்ட்ரலில் இருக்க பட்டன் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ். இதை லாங் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்னா இப்போ வந்து ஃப்ரீசர் வந்து ஃப்ரிட்ஜாக மாறிடுச்சு. இப்போ சென்டர் இண்டிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃப்ரீசர் வந்து ஃப்ரிட்ஜாக மாறிடும். திரும்ப லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா ஃப்ரிட்ஜுங்கிறது கன்வெர்ட்டபிள் ஆகி ஃப்ரீசராக மாறிடும். இப்போ ஃப்ரீசரில் லைட் எரியுதுங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா சேஃப்டி பர்பஸ்க்காக ஃப்ரிட்ஜ் ஓப்பன்லேயே இருந்தால் ஒரு 2 மினிட்ஸில் ஃப்ரிட்ஜ் அலாரம் அடிக்கும்னு சொன்னாங்க. அதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நம்ம டைமர் செட் பண்ணியாச்சு. An eternity later. ஓகே, அலாரம் சவுண்டு கேட்குது. சேஃப்டி பர்பஸ்லாம் கரெக்டாக ஒர்க் ஆச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர்லேயே கூல் பேக்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பவர் கட் ஆகக்குள்ளே நம்ம திங்ஸ்லாம் இதில் எடுத்து வச்சுன்னா அப் டு 8 ஹவர்ஸ் வரைக்கும் கூலிங்காகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, இந்த ஃப்ரிட்ஜை நீங்களும் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஈஸியாக பை பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.